ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். சுற்றலாம் வாங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வால் டைல்ஸ் இதெல்லாம் கட் பண்ணுற மிஷின் தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் டிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், இதுதான் நம்ம போஷ் மிஷின் ஆங்கிள் கிரைண்டிங். இது பார்த்தீங்கன்னா GWS 600 மாடல். இந்த மாடலோட கேட்லாக் தான் நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபிக்ஸ் பண்ணலாம், ரன் பண்ணி பார்க்குறதுக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா நம்ம இப்போ அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இது அதுக்கான வாஷர் அண்டு ஹேண்டில், அந்த AG4 ஸ்பேனர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது GWS 600ன்ற மாடலில் இந்த ஆங்கிள் கிரைண்டர் நம்ம கொடுத்துருக்காங்க. இதோட வாஷர் தான் நம்ம இப்போ போட்டு பார்த்துட்ருக்கோம். இது 2 பிளேடு, நம்ம வால் கட்டிங் பிளேடுக்கு மேலேயும் கீழேயும் ஃபிக்ஸ் பண்ணுற AB வாஷர்னு சொல்லுவாங்க. இந்த வாஷர் பார்த்திங்கன்னா நம்ம போட்டு ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணால் மட்டும்தான் நம்ம பிளேடு ரன் ஆகும்போது கலராமல் இருக்கும். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அது கூடவே சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த டஸ்ட்லாம் வெளியே வரும்போது நமக்கு இந்த சேஃப்டி கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வாலோட டஸ்ட்லாம் பறக்காது அதிகமாக. இப்போ நம்ம வாங்க ஒவ்வொன்றா இதை செக் பண்ணி ரன் பண்ணி பார்க்கலாம். இதோட நோ லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் பர் மினிட் 11,000 RPM கொடுத்துருக்காங்க. இந்த போஷ் ஆங்கிள் கிரைண்டிங்கில் பார்த்தீங்கன்னா 220 to 230 வோல்டேஜ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் இருந்தாலே இதுக்கு போதும் தான். அது கூடவே இதோட இன்புட் பவர்னு பார்த்தா 670 வாட்ஸு இதோட வாட்டேஜு. இப்போ நம்ம இவ்வளோ நேரமாக நோ லோடில் நம்ம இதை செக் பண்ணி பார்த்தோம். இப்போ இதுக்கான வால் கட்டர் பிளேடு இருக்குது. இதை போட்டு நம்ம செக் பண்ணலாம். இது ஒரு 4 இன்ச் வால் கட்டர் பிளேடு. இதை வச்சு தான் நம்ம டைல்ஸ், மார்பிள்ஸ் அண்டு வால் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எலக்ட்ரிக்கல் கான்டியூட்டுக்காக இருக்கட்டும், ப்ளம்பிங் ஒர்க்குக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த வால் கட்டிங் பிளேடு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை நம்ம அந்த வாஷர் கீழே வச்சுட்டு மேலே இந்த AB வாஷர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நம்ம இப்போ டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணிட்டு நம்ம பின்னாடி அதுக்கான பட்டன் ஒன்று இருக்கும். அந்த புஷ் பட்டனை அழுத்தி தான் நம்ம டைட் பண்ண முடியும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த பின்னாடி அதுக்கான பட்டன் ஒன்று இருக்கும். அந்த பட்டன் நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு தான் இந்த லாக் நம்ம ஸ்பேனரில் டைட் வைக்க முடியும். இல்லைனா இந்த பிளேடு ரொட்டேட் ஆகும். அதனால் அதை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம இதை பிளேடு யூஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணி செக் பண்ணியாச்சு. இது ஒரு நல்ல ஸ்பீட் அண்ட் ரொட்டேட் இதில் இருக்குது RPM. இது இந்த போஷ் பிராண்டில் பார்த்திங்கன்னா இந்த GWS 600 மாடல் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்டு அதனுடைய இது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணிக்கோங்க. அண்டு இதை மாதிரி நான் இன்னும் நிறைய பொருள்லாம் உங்களுக்கு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ காட்டுவேன். அதனால் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது கூடவே நமக்கு இந்த சப்போர்ட் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வால் ஆர் எதனா கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிரிப்னஸ்க்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணாமலும் பண்ணிக்கலாம். பட் இது யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதனால் சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ணி எல்லாம் கட் பண்ணுங்கள். இதை பார்த்திங்கன்னா நமக்கு போஷில் 6 மந்த் வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம போஷ் சர்வீஸ் சென்டரில் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அதனுடைய ஆர்மேச்சர், ஃபீல்டு காயில் எதுனாலும் நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்மளுடைய வீடியோ லிங்க்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை. I wonder if God got a plan for everyone. I
wonder if I could take a second run, 'cause I carry on getting sad and getting stuck.